இது பேருங்க குப்பை மேனி. பாருங்கள், இது குப்பை மேனியோட செடி. நம்ம உடம்பு குப்பை போல் இருந்தால் கூட இந்த கீரையை நம்ம சமையல் செஞ்சு பருப்பு போட்டு கடைஞ்சி சாப்பிட்டோம் அப்படின்னா நம்ம உடம்புல இருக்க அழுக்குக்கள்லாம் போய் ஒரு அழகான மேனியாக ஆயிரும். அதனால தான் இதுக்கு குப்பை மேனி அப்படின்னு சொல்லி பெயர் வச்சுருக்காங்க முன்னோர்கள். இந்த கீரையை நீங்கள் வாரத்துக்கு 2 நாள் சமைச்சு சாப்பிட்டிங்கன்னா உடலில் இருக்கிற நச்சுக்கள் அனைத்துமே வெளியேறிடுங்க. ஸ்கின் அலர்ஜி எல்லாமே சரியாயிரும். இந்த குப்பை மேனியை அரைச்சி சோப் செஞ்சு நம்ம குளிக்கும்போது ஸ்கின்னில் இருக்கிற பிரச்சனைகள் அனைத்துமே சரியாயிரும். உள் உணவாக நம்ம கீரையாக கடைஞ்சி சாப்பிடும்போது வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் அனைத்துமே சரியாயிரும். இந்த குப்பை மேனியில் அவ்வளோ ஒரு மருத்துவ குணங்கள் இருக்குங்க. எல்லோரும் இதை பயன்படுத்தி ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழலாம்.